வின்டர் சீசன்ல ஃப்ரிட்ஜ் வாங்கினா லோ பிரைஸ்ல வாங்கலாம்னு யோசிக்கிறதெல்லாம் புத்திசாலித்தனம் தான். பட் எந்த பிரைஸ் செக்மெண்ட்ல எந்த ஃப்ரிட்ஜ் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க பட்ஜெட் 13,000 இருந்து 14,000 இருந்தா ஒரு 4 பிராண்ட் ஃப்ரிட்ஜ் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கிட்டு எதை வாங்கலாம் நீங்களே டிசைட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஹையர் பிராண்டோட ஃப்ரிட்ஜ். நீங்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஃப்ரிட்ஜ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். ஸ்மால் ஸ்பேஸ்ல பெர்ஃபெக்ட்டா ஃபிட் ஆகிடும். தென் ஸ்லீக் அண்ட் மாடர்னாவும் இருக்கும். அண்ட் இதோட பிரைஸ் நம்ம ஐயப்பன் சூப்பர் ஸ்டோர்ஸ்ல வெறும் 13,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்னுல 2 வேர்ஃபுல் அண்ட் வோல்டாஸ். இது ரெண்டுமே பிரைஸ் வைஸ் ஃபீச்சர் வைஸ் சேமா தான் இருக்கு. 10 இயர்ஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. வேர்ஃபுல் அண்ட் வோல்டாஸ் ரெண்டுமே நம்ம ஐயப்பன் சூப்பர் ஸ்டோர்ஸ்ல வெறும் 13,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் ஒன் எல்ஜி. லுக் வைஸ் ஐ கேச்சிங்கா இருக்கணும். 10 இயர்ஸ் வாரண்டி அண்ட் ஃபாஸ்ட் ஐஸ் மேக்கிங் சிஸ்டம் எதிர்பார்க்கறீங்கன்னா இதை சூஸ் பண்ணலாம். லுக் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். சைஸ் வைஸ் காம்பாக்டா இருக்கும். இதை நம்ம ஐயப்பன் சூப்பர் ஸ்டோர்ஸ்ல ஜஸ்ட் 14,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.